ஈசன் அடி போற்றி. உலகம் அனைத்தையும் ஆளுகின்ற இறைவனுடைய திருவடிகளை நான் நன்றாக வாழ்த்தி வணங்குகிறேன். எந்தை அடி போற்றி. எந்தைனா எனக்கு தந்தைதாய் ஆவானும் அப்படிங்கிற மாதிரி குருவாக எனக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கார். எந்தை அடி போற்றி. என் தந்தை தான் எந்தைன்னு ஆக்குறது. அம்மையே அப்பா ஒப்பிலாமணியேன்னு மற்றொரு இடத்துல சொல்கிறார் இல்லையா மாணிக்க வாசகர். ஆகவே எந்தையே, எந்தை அடி போற்றி. என் தந்தையாக ஜகத்துக்கே பிதா. வாகர்த்தாவிவ சம்பிருக்தௌ வாகர்த்த பிரதிபத்தையே ஜெகதப் பிதரவு வந்தே பார்வதி பரமேஸ்வரவுன்னு காளிதாசர் சொன்னார். அப்படி இந்த ஜகத்துக்கு பிதாவாக இருக்கிறார் பரமேஸ்வரன். ஆக எந்தை அடி போற்றி. எனக்கு குருவாக என் துவமேவ மாதாச்ச பிதா துவமேவான்னு சொல்கிறோம் இல்லையா, குருவை பார்த்து தான் சொல்கிறோம். அப்படி நீங்கள் தான் எனக்கு அம்மா அப்பா எல்லாம். ஆக இந்த ஸ்தோத்திரமே குருவை பார்த்து சொல்கிறது தான். துவமேவ மாதாச்ச பிதா துவமேவ துவமேவ பந்துஷ்ட சகா துவமேவ துவமேவ வித்யா திரவிணம் துவமேவ துவமேவ சர்வம் மமதேவ தேவ. எல்லாம் எனக்கு நீங்கள் தான். ஓ